ஒரு நிறுவனத்தோட பெரிய ட்ரீம், எம்ப்ளாயீஸோட கடின உழைப்பு, சென்னை மக்களோட எதிர்பார்ப்பு. ஒரு வருஷத்திலேயே 8 பிரான்ச் ஓபன் பண்ணின ட்ரெண்ட் செட்டர். எஸ், சென்னை மக்களுக்கு ரொம்பவே ஃபேவரட்டான நம்ம சென்னை தங்கமயிலோட ஃபர்ஸ்ட் இயர் ஆனிவர்சரியை செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஆனிவர்சரி ஆஃபரா செயின், மாலை, நெக்லஸ், பேங்கிள்ஸ்க்கு வேஸ்டேஜ்ல 50% டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. மற்ற கோல்ட் ஜுவல்லரிக்கு சேதாரத்தில் 30% தள்ளுபடி கொடுக்குறாங்க. 5 கேரட்டுக்கு மேல வாங்குற பெல்ஜியம் கட் வைர நகைகள் கேரட்டுக்கு 15,000 டிஸ்கவுண்ட் தராங்க. பிளாட்டினம் மற்றும் ரூபி எமரால்டு நகைகளுக்கு சேதாரத்தில் 20% டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. வெள்ளி கிலோக்கு 5,000 முதல் 8,000 வரை தள்ளுபடிங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம நீங்க வாங்குற சில்வர் ஜுவல்லரி அண்ட் கிஃப்ட் ஆர்டிகல்ஸ்க்கு 5% to 30% வரை டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. ஒவ்வொரு 1 லட்சம் ரூபாய் பர்ச்சேஸ்க்கும் ஸ்கிராட்ச் கார்டு மூலம் நிச்சய பரிசு உண்டு.